ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோங்க. இப்போ நம்ம பார்க்குறது 12627 கேசர் பெங்களூரு நியூ டெல்லி கர்நாடகா எக்ஸ்பிரஸோட ஹால்ட்டிங் அட் நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷன். பிளாட்ஃபார்ம் நம்பர் 4 தான் ஹால்ட் பண்ணுறாங்க. நம்ம வின்டர் சீசனில் நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷன் எப்படி இருக்குது பாருங்கள். பனிமூட்டமாக செம்ம ரஷ்ஷாக இருக்குது ரயில்வே ஸ்டேஷன். கேபிட்டல் சிட்டியில் இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன்னா சும்மாவா? நம்ம கர்நாடகாவிலிருந்து வர எக்ஸ்பிரஸ் ரொம்ப பாப்புலரான எக்ஸ்பிரஸ்ங்க. வழி ஃபுல்லாகவே எக்கச்சக்க ரஷ் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். வின்டரில் நம்ம நார்த்தில் ட்ராவல் பண்ணோன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி வின்டர் வேர் இல்லாமல் வரவே முடியாதுங்க. முக்கியமாக ட்ரெயின்லையெல்லாம் செம்ம குளிர் அடிக்கும். ஸோ நிறைய வெயிட்டிங் ஏரியாஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷனில். ஸ்லீப்பர் கிளாஸஸ், ஏசி கிளாஸஸ், 2-3 அன்ரிசர்வ்டு கோச்சஸ்னு நம்ம கர்நாடகா எக்ஸ்பிரஸ் வில் டேக்ஸ் 2 night and 1 day ட்ராவலுங்க கேசர் பெங்களூர்லேருந்து நியூ டெல்லி ரீச் ஆகிறதுக்கு. ஸோ நம்ம ஹால்ட்டிங் ஆஃப் 12627 கர்நாடகா எக்ஸ்பிரஸ் அட் நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு நிறையா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட்ஸ் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு பியூட்டிஃபுல்லான மறுபடியும் மீட் பண்ணலாங்க. அன்டில் தென் டேக் கேர். சியர்ஸ் ஃப்ரம் நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷன்.